ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்றைக்கி சிக்கன் 65 எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். அந்த சிக்கன் போன் சிக்கனாக இருந்தாலும் சரி, போன்லெஸ் சிக்கனாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாமே கலந்து பொரிச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு பாக்கெட்டில் அரை பாக்கெட் தயிர் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதோட கொஞ்சம் அரை லெமன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா நம்ம கையாட்டையும் நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகா தூள் நான் சேர்த்துருக்கேன். நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அதையும் நல்லா இதோட கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிடலாம். அதையும் நல்லா நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதோட நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன். அரை கப் தயிர் வச்சுருந்தோம்ல, அந்த அரை கப் தயிரையும் இப்போ இதில் சேர்த்துக்கிடலாம். அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அது எதுக்காக நம்ம 2 தடவை தயிர் சேர்க்குறோம் அப்படின்னா, அப்போ தான் சிக்கன் சாஃப்டாக இருக்கும். நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிடலாம். அரிசி மாவும் சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு அதையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறங்க, இல்லைன்னா வேணாம். ஏன்னா அது அந்த கலருக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கிறோம். அப்போனா தான் கறி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவுக்கு நான் ரீஃபைன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளோட ஆயில் ரொம்ப நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம சிக்கனை போட்டு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், சர்வ் பண்ணிடலாம்.